எலக்ட்ரானிக்ஸ் வீட்டு சமையல் அறைக்கும் வந்துருச்சு. இனி எதிர்காலத்தில் வந்து எலக்ட்ரானிக்ஸ் தான் சமையல் அறையும் ஆட்சி புரியும், தெரிஞ்சுக்கலாம். இது வந்து கிரைண்டர். கிரைண்டர்னா அப்படின்னா டைமரோட வரக்கூடியது. அது 60 நிமிஷத்துக்கு வந்து நம்ம ப்ரோக்ராம் பண்ணிக்கலாம். இதுதான் அந்த ப்ரோக்ராமிங் சிஸ்டம். இதில் வந்துட்டு நம்ம கவுண்ட் டவுன் கவுண்ட் அப் பண்ணிவிட்டு கவுண்ட் அப் பண்ணிக்கலாம், கவுண்ட் டவுன் பண்ணிவிட்டு நம்ம எத்தனை நிமிஷம் வைக்கிறோமோ வச்சுட்டு இதை ப்ரெஸ் பண்ணோம்னா இந்த ரெட் லைட் வந்து எரிய ஆரம்பிச்சிடும், மோட்ரு வந்து சுற்ற ஆரம்பிச்சிடும். அப்போ அரிசியை போட்டுட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் கரெக்டாக அந்த டைமிங் வந்த உடனே என்ன ஆகும்னா மோட்ரு வந்து தானாக நின்றுட்டு ஒரு 30 செகண்டுக்கு வந்து அலாரம் அடிக்கும். தொடர்ந்து அலாரம் அடிச்சுட்ருக்கும். இப்போ தெரிஞ்சுக்கலாம் இது எப்படி வேலை செய்யுது. இப்போ வந்து இதை பார்க்கலாம் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது. ஓகே, இது வந்து ப்ரோக்ராம் சிஸ்டம். இது வந்து பவர் சப்ளை. இந்த பவர் சப்ளையில் வந்துட்டு இங்கே வந்து 5 வோல்ட்டை வந்து நமக்கு இந்த சர்க்கியூட்டுக்கு வந்துடும். இது பின்னால் இருக்கிற சிப்பு தான். அது இந்த சிப்பு தான் வந்து டைமர் சிப்பு. அதில் வந்து ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கு உண்டான சர்க்கியூட்ஸ் இருக்குது. இதில் வந்து ப்ரெஸ் பண்ணுறதுக்கு பட்டன் இருக்குது. இந்த இதில் இதன் மூலியமாக வந்து நம்ம இப்போ வந்து இந்த கிரைண்டரை வந்து ரன் பண்ண வரலாம். ஆன் பண்ணி பார்க்கலாம். சுவிட்ச் போட்டோன்னா ஒன்றில் நிற்கிது இந்த இது. இப்போ வந்து ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. இதை வந்து நம்ம இது பண்ணிக்கலாம், ப்ரோக்ராம் வந்து பண்ணிக்கலாம். 2 3 4 5 எவ்வளோ வேணாலும் ஏற்றிக்கலாம். இப்போ 1 நிமிஷத்துக்கு மட்டும் நான் பண்ணுறேன். நான் ஸ்டெப் டவுன் பண்ணிடுறேன். நான் 1 சரிங்களா வச்சு இப்போ வந்துட்டு இப்போ மோட்ரு வந்து ரன் ஆகலை. இப்போ இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ண உடனே மோட்ரு வந்து ரன் ஆகும். ஒரு விசில் அடிக்கும். சரியாக 1 நிமிஷம் இது வந்தோடனே ஆட்டோமேட்டிக்காக ஓடிட்டு நமக்கு அலாரம் அடிக்க ஆரம்பிச்சு. வித்தியாசமான கிரைண்டர் இது, கண்ட்ரோலரோட. இந்த கண்ட்ரோலரும் நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இந்த கண்ட்ரோலரை பற்றி ட்ரெயின் அப்போ கொடுத்துட்ருக்கோம். அந்த ஆஃப் ஆகி போகுது, ஆஃப் ஆயிடும். அதை பாருங்கள், மோட்ரு தானே ஆஃப் ஆகி போயிடும். இந்த சவுண்டு வந்துட்டு இருக்குது, ஆஃப் ஆகிடும். கொஞ்ச நேரத்தில் ஒரு 29 செகண்டு அடிச்சுட்டு ஆஃப் ஆகிடும். இந்த டைமர் எதில் வேணாலும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம. லாங் பீப் நின்றுச்சு பார்த்தீங்களா இந்த இது. அவ்வளோதான். இதுதான் இந்த கிரைண்டரு. இந்த சிஸ்டத்தை வந்து நம்ம எதில் வேணாலும் நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். டைமரை வந்துட்டு எது வேணாலும் ஃபிட் பண்ணிவிட்டு இப்போ மிக்ஸி கிரைண்டர் போட்டு எல்லாம் அவசர வேலை பார்க்குறவங்களுக்குலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது பாட்டுக்கு அலாரம் அடிச்சுட்டு அதாவது கரண்ட் போயிடுச்சுனாலும் நமக்கு வந்து திரும்பி வந்து மோட்ரு ஓடாது. ஏன்னா நமக்கு திரும்ப வந்த உடனே இந்த கரண்ட் வந்த உடனே நமக்கு என்ன ஆகும்னா இந்த லைட் எரிஞ்ச ஆரம்பிச்சிட்டும் இதுலேருந்து பீப் சவுண்ட் வந்துகிட்டே இருக்கும். அப்போ கரண்ட் வந்துருச்சுன்னு ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அந்த இதில் ஈஸியாக தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அப்புறம் வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேணான்னா ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். நன்றி, வணக்கம்.